Our secret taste recipe is to cook with lemon care. Kutti's Healthy Samayal. Hello friends, welcome to Kutti's Healthy Samayal. Be positive, be healthy. நான் இன்னைக்கு எறும்புகள் காக்ரோச் இல்லாம கிச்சன் ஷெல்ஃபை எப்படி ஆர்கனைஸ் பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச். நாம் இன்றைக்கி ரொம்ப சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்மளோட கிச்சன் ஷெல்ஃப்லாம் எப்படி பூச்சிகள் இல்லாமல், கரப்பான், எறும்புகள் இல்லாமல் க்ளீனாக வச்சுக்கலாம், எப்படி ஆர்கனைஸ் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும், எங்களுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ஆனால் ரொம்பவும் எஃபெக்டிவானது. நமக்கு இந்த சீசன் மாறும்போது பார்த்திங்கன்னா இந்த கரப்பான் பூச்சிகள், சின்ன சின்ன எறும்புகள் நிறைய வர ஆரம்பிச்சு. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல நம்ம கிச்சனில் இருக்க ஷெல்ஃபை க்ளீன் பண்ணிடலாம். அதில் இருக்கிற பொருட்கள், கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கீழே வச்சுட்டு இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். எங்கள் கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷெல்ஃப் தான். நான் ஆல்ரெடி ஒரு கிச்சன் டூர் லோட் பண்ணியிருப்பேன், எப்படி ஷெல்ஃப் இல்லாத கிச்சனை அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு. அடுத்தது நான் கிச்சன் டூர் பார்ட் 2 நான் போட இருக்கிறேன், அதையும் பாருங்கள். இப்போ நான் பாருங்கள் ஒரு ஷெல்ஃபெலாம் க்ளீன் பண்ணிட்டு, 2 ஷெல்ஃபுமே என்னால் ஒன்றா எடுக்க முடியாது, நாங்கள் ஸ்பேஸ் கிடையாது எல்லா கண்டெய்னரும் வைக்கிறதுக்கு. அதில் ஒவ்வொரு ஷெல்ஃபாக நான் அரேஞ்ச் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி ஷெல்ஃபில் இருக்க எல்லா கண்டெய்னரும் எடுத்து க்ளீன் பண்ணி ரீஃபில் பண்ணிவிட்டேன். ஸோ அதை நான் வீடியோ எடுக்கல, அது போட்டால் இன்னும் லென்த்தியாக போகும். இப்போ ஷெல்ஃப் ஆர்கனைஸ் பண்ணுறது மட்டும் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஷெல்ஃப் லைனர் பார்த்திங்கன்னா காசு கொடுத்து வாங்காமல் வீட்லேயே ரெடி பண்ணுறது தான். உள்ளே பார்த்திங்கன்னா இது போல் ஒரு நல்ல திக்கான ஒரு கேலண்டர் ஷீட் வச்சுருங்க. அது நல்லா திக்காக இருக்கணும். இல்லை திக்காக இல்லை தின்னாக தான் இருக்குன்னா ஒரு 2-3 ஷீட் சேர்த்து வச்சுருங்க. அதே போல் கேலண்டர் ஷீட் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருக்குமே நல்லா ஷைனியாக வருது. ஸோ அந்த மாதிரி ஷைனிங் பேப்பர் இருந்தால் உங்களுக்கு இன்னும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது மேலே நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்து அப்படியே கரெக்டான ஷெல்ஃப் சைஸ்க்கு ஃபோல்டு பண்ணி, அந்த பேலன்ஸ் இருக்க நியூஸ் பேப்பர் பாருங்கள் இது போல் ஃபோல்ட் பண்ணி அந்த இடத்துல நம்ம பின் பண்ணி விட்டுடலாம். அப்போ நமக்கு அது வெளியே வராது. இப்போ கரெக்டாக ஒரு லைனர் போல் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும் நமக்கு. அதே போல் இது அழுக்காயிடுச்சுன்னா மேலே இருக்க நியூஸ் பேப்பரை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு அது மேலே வேறு நியூஸ் பேப்பர் போட்டு அப்படியே நம்ம லைனர் போல் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க கேலண்டர் ஷீட் நமக்கு அழுக்காகாது. ஸோ இது பாருங்கள் செலவில்லாத ஒரு லைனர். அதே போல் வெறும் நியூஸ் பேப்பர் ஏன் போடக்கூடாதுன்னா, அது தின்னாக இருக்கிறதோட நம்ம ப்ரொவிஷன் எடுக்கும்போது வைக்கும்போதுலாம் மூவ் ஆகிடும், கிழிஞ்சிரும். போட்ட சில நாட்கள்லேயே அந்த அரேஞ்ச்மெண்ட்டே மாறி அசிங்கமாக ஆகிடும் பார்க்குறதுக்கே. ஏன்னா பேப்பர்லாம் கிழிஞ்சி ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இது போல் போட்டிங்கன்னா நீங்கள் மாற்றுற வரைக்கும் ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக அப்படியே இருக்கும். பாருங்கள் இது எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே போல் இது மூவும் ஆகாது, ஏன்னா திக்காக இருக்கும் நமக்கு ஷீட்டு. அடுத்த ஒரு முக்கியமான வேலை, அதாவது இந்த பேப்பர் போடுறதுக்கு முன்னாடி அந்த ஷெல்ஃபில் நாம் இது போல் எறும்புகள், கரப்பான் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சாக் எல்லா கடைகளும் அவைலபிளாக இருக்கும். இதுதான் நாங்களும் வச்சுருக்கோம். பட் இது என்ன ஒரு விஷயம்னா, இது கிழிச்சு ஒரு 2-3 நாள்லேயே எறும்புலாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நிறைய பேர் எஃபெக்ட் இல்லை அப்படின்னு இதை விட்டுருவாங்க. ஆனால் இப்போ நான் இது கூட இன்னொன்று நான் ஆட் பண்ண போகிறேன், அது ரொம்ப உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ முதல்ல நாம் அந்த ஷெல்ஃப் ஃபுல்லாக இது போல் லைன் போட்டுடலாம். இந்த சாக் வச்சு இந்த கார்னர்ஸு சைடில் எல்லாமே ஒரு லைன் போட்டோம்னா நம்ம ப்ரொவிஷன் எடுக்கும்போது செய்யும்போது நம்ம கைகளில் படாது. அதனால் பேப்பர் போடுறதுக்கு முன்னாடி அடிப்பகுதியில் இது போல் லைன் போட்டணும், கார்னர்ஸ்லாம் போட்டு விட்டுடணும். இது வெளியில் நம்ம போட்டோம்னா ப்ரொவிஷன் எடுக்கும்போது வைக்கும்போதெல்லாம் கைகளில் படும். அப்போ நம்ம சமைக்கும் போது ரொம்ப இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால் இப்படி நீங்கள் லைன் போட்டு விட்டுருங்க. அதே போல் சின்ன பிள்ளைங்க தான் எடுக்க வந்தோன்னா அவங்க கையும் பட்டு அதில் வாயில் வைப்பாங்க. ஸோ அதனால் இது போல் பண்ணுறது தான் ரொம்ப ஈஸியான மெத்தட். அடுத்து இது இன்னொன்று என்னென்ன முக்கியமான பொருள், போரிக் பவுடர் தான். இது கேரம் போர்ட் பவுடர் தான். கேரம் போர்டில் நம்ம அந்த ஸ்மூத்திங்காக அப்ளை பண்ணுவோம். ஸோ இதுதான் இன்றைக்கி நான் அப்ளை பண்ண போகிறேன். இது போட்டாலுமே உங்களுக்கு எறும்பு, கரப்பான், சின்ன சின்ன பூச்சிகள் எதுவுமே ஷெல்ஃபில் வராது. நாங்கள் இதுதான் யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எத்தனை நாட்கள் ஆனாலும் அந்த சாக்கோட இந்த பவுடரை நீங்கள் கலந்து போடும்போது சின்ன சின்ன பல்லி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிட்டவே வராது. அப்படி இல்லை இந்த கேரம் போர்ட் பவுடர் கையில் இல்லை, நீங்கள் வெளியில் கடைகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேக்கெட்ஸில் போரிக் பவுடர் விற்கும், அதை கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஷெல்ஃப் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். இது போல் சாக்கும் இந்த பவுடரும் அப்ளை பண்ணுறது பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் செஞ்சாலுமே போதும். உங்கள் ஷெல்ஃப் எப்போவுமே பூச்சிகள் இல்லாமல் க்ளீனாக இருக்கும்.
நான் வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஷீட் எடுக்காமல் மேலே இருக்க கண்டெய்னர்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம டஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப அரேஞ்ச் பண்ணோம்னா எப்போவுமே நம்ம கிச்சன் ஷெல்ஃப்லாம் கரெக்டாக நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், டஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதே போல் நம்ம கண்டெய்னர்ஸும் பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வைக்கணும். இல்லைனா நீங்கள் ரீஃபில் பண்ணும்போதெல்லாம் கண்டெய்னர்ஸ் நீங்கள் கழுவி நல்லா ஆற வச்சு ரீஃபில் பண்ணிங்கன்னா ப்ரொவிஷன் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். கண்டெய்னர்ஸ் ரொம்ப பிசுபிசுப்பு ஆகாது. ஏன்னா கிச்சன் பக்கத்துலேயே இது இருக்கு இல்லையா, அதாவது ஸ்டவ் பக்கத்துலேயே இருக்கும்போது சீக்கிரமாகவே நமக்கு அழுக்காகிடும். ஸோ இதை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் செய்யும்போது எப்போவுமே நீட்டாக வச்சுக்கலாம் நம்ம கிச்சனை. அதே சமயம் இன்னொரு டிப் என்னென்னா, இப்போ ஷெல்ஃப் இல்லை, ரொம்ப ஷெல்ஃப் இருக்காது சில பேருக்கு இது போல் ஷெல்ஃபே இருக்காது. எங்களுக்கு பார்த்திங்கன்னா அது 2 ஷெல்ஃப் தான். இதில் நம்ம போதுமான அளவுக்கு கண்டெய்னர்ஸ் அரேஞ்ச் பண்ணோன்னா இது போல் நீளமாக இருக்க கண்டெய்னர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும், நிறைய கண்டெய்னர்ஸ் வைக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு 6 கண்டெய்னர்ஸ் தான் இருக்குது. இதில் நான் வேர்க்கடலை, சேமியா, ரவை, அடுத்தது பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா ரைஸ் இதெல்லாம் ஒரு கண்டெய்னரில் வச்சுருப்பேன். அதே போல் பாட்டிலோ இல்லை கண்டெய்னர் நீங்கள் வாங்கும்போது ரொம்ப குண்டாக பெருசாக, அதாவது அகலமாக இல்லாமல் இடத்த அடைக்காமல் நீளமாக இருக்கிற பாட்டில்ஸ் கண்டெய்னர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இடம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும், நிறைய கண்டெய்னர்ஸ் வைக்கலாம். பாருங்கள், இது போல் எனக்கு இருக்கிற 2 ஷெல்ஃப்லேயே நான் எல்லா மசாலா பொருட்களும் வச்சுருக்கேன். அதாவது உடனே நமக்கு தேவைப்படுகிற மசாலா பொருட்கள். அடுத்து பார்த்தா செகண்ட் ஷெல்ஃப் வந்து வேறு விதமாக நான் வச்சுருப்பேன். இதை நம்ம இப்போ எடுத்தாச்சு, நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா லைனர் தான் நான் போட்டிருப்பேன். நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறதுக்காக தான் நான் அங்கே நியூஸ் பேப்பர் லைனர் ரெடி பண்ணேன். இந்த லைனர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது இப்போ நல்லா நான் கழுவி ஆற வச்சுருக்கேன். இது நல்லா ஆறின பிறகு ஒரு காட்டன் கிளாத் வச்சு இன்னும் நல்லா ட்ரையாக நம்ம தொடச்சிட்டு அப்படியே ஷெல்ஃபில் போட்டு விட்டுடலாம். இதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கிற பாட்டில்ஸ் கண்டெய்னர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். பாட்டில்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா லேபிள் ஸ்டிக் பண்ணால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதாவது இது போல் சேம் கலரில் இருக்க ப்ரொவிஷன்லாம் நீங்கள் லேபிள் ஸ்டிக் பண்ணும்போது ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் அப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சொல்லலாம் சேம் கலரில் இருக்கும். அதில் மட்டும் நான் லேபிள் ஸ்டிக் பண்ணியிருப்பேன். கொக்கோ பவுடர்லாம் மற்றெல்லாம் அப்படியே நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். ஸோ அதில் நான் ஸ்டிக் பண்ண மாட்டேன். அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீல் கண்டெய்னர்ஸில் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் இருக்குது. ஸ்டீல் கண்டெய்னர் நம்மளால் தெரியாது, அதில் அதுக்கும் நான் ஸ்டிக் பண்ணியிருப்பேன். ஸோ தேவையானது மட்டும் நான் லேபிள் ஸ்டிக் பண்ணி வச்சுட்டு மற்றதுக்கெலாம் ஸ்டிக் பண்ண மாட்டேன். இது வந்து உளுந்து. இது போல் இல்லாமல் கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணும்போது தாளிக்கிறதுலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டீல் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்டோர் பண்ணியிருப்பேன். ஸோ இது போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஷெல்ஃப் ஆர்கனைசேஷன் முடிஞ்சிச்சு. எவ்வளோ க்ளீனாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு பாருங்கள். ஸோ இது வந்து இமீடியட்டாக நமக்கு தேவைப்படுகிற மசாலா பொருட்கள். சுகர் வந்து பெரிய பாட்டிலில் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணிட்டு கொஞ்சமாக அப்பப்போ எடுக்கிறதுக்காக ஒரு பாதி பாட்டில் சின்னதை நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ இது போல் அதிகமாக நம்ம ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் கொஞ்சமாக அப்பப்போ நம்ம டெய்லி யூஸ்க்கு சின்ன பாட்டில்ஸில் ஸ்டோர் பண்ணாமல் எடுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷெல்ஃபில் நானும் இது போல் லைனரும் அந்த போரிக் பவுடரும் யூஸ் பண்ணேன். அது போடும்போது நான் எடுக்க மிஸ் பண்ணிட்டேன் வீடியோ, அதனால தான் இந்த ஷீட் எடுத்து நான் காட்டுறேன். ஸோ இது போல் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.